நடிகர் தனுஷ். அதனால் அவருக்கு நான் ரொம்ப செல்ல பிள்ளை. கூடவே சில உடம்பு தான் எனக்கு பெருசு, குழந்தை மாதிரி அறுவோம் அப்படின்ட்டு பாரு. நாங்கள் எடுத்த ஃபோட்டோ கூட ஒன்று இருக்கு, அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். அவ்வளோ ஆத்மார்த்தமாக பழகக்கூடியவர். ஸோ அவருக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கணும். கண்ணழகு ரத்தினமே, கையசையும் பொச்சிலையே, காணலையே கண்ணே ஒன்ன காணலையே, கையும் காலும் ஒன்ன எண்ணி ஓடலையே. பொன்னழகு பெட்டகமே, பூ முடிஞ்ச கட்டடமே, காணலையே தங்கம் ஒன்ன காணலையே, ஆடும் ஆடும் ஒன்ன எண்ணி மேயலையே.